progressions ல ஒரு question எடுத்து ட்ரை பண்ணலாம். Consider an plus 1 is equal to 1 by 1 plus 1 by an. இந்த கண்டிஷன் மூலமா ஒரு progressionல இருக்கக்கூடிய an அதாவது nth டேர்முக்கும் an plus 1 அதாவது n plus 1th டேர்முக்குமான ரிலேஷன் என்ன இருக்கும் அப்படிங்கறத இந்த கண்டிஷன்ல கொடுத்திருக்காங்க. For n running from 1 2 3 4 up to 2008 2009 இத அவங்க சொல்லிருக்காங்க. சோ அப்ப இது மூலமா நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கறதை இப்பவே பிளான் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் an plus 1 n அப்படிங்கறத நம்ம 1 ன்னு போட்டுட்டோம் அப்படினா நமக்கு என்ன கிடைக்கும்? a2 is equal to 1 by 1 plus 1 by a1 அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல a3 வேணும் அப்படினா என்ன செய்யலாம்? n நம்ம 2 அப்படினு சொல்லி எடுத்துக்கலாம். அப்ப a3 equal to 1 by 1 plus 1 by a2 அப்படிங்கிறது கிடைக்கும். சோ அத நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சோ a1 தெரிஞ்சா நம்ம a2 என்னன்னு சொல்லிரலாம். a2 தெரிஞ்சா a3 சொல்லலாம், a3 தெரிஞ்சா a4 சொல்லலாம். இப்படியே போயிட்டே இருக்கும் இந்த சீக்வென்ஸ். சோ up to 2009. அடுத்து என்ன இருக்கு? where a1 equal to 1. இப்போ a1 என்னங்கறதையும் क्वेश्चनலயே கொடுத்துட்டாங்க. சோ a1 is equal to 1. தனியா நோட் பண்ணிப்போமே. a1 is equal to 1. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? Find the value of a1a2 plus a2a3 plus a3a4 and so on plus a2008 a2009. சோ இதுக்கான ஆன்சர் தான் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இது ஒரு பெரிய சம்மா இருக்கு. இந்த ஆன்சர் என்ன? இந்த சம்ம நாம s அப்படினு சொல்லி எடுத்துப்போம். இது என்னன்றத பின்னாடி கண்டுபிடிப்போம். ஃபர்ஸ்ட் அந்த டேர்ம்ஸ் என்னன்றத முதல்ல பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு a1 = 1 ன்னு தெரியும். இப்போ அத வச்சு a2 என்னன்றத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருவோம். a2 என்னவா இருக்கும்? a2 is equal to 1 by 1 plus 1 by a1. So 1 by 1 plus 1 by a1. எனக்கு a1 1ங்கிறது தெரியும். அப்போ 1 by a1ன்றது a1 உடைய ரெசிப்ரோக்கல். அதாவது 1 by 1 அப்படிங்கிறது 1 தான். அப்போ a2 உடைய வேல்யூ என்ன? 1 by 1 plus 1 which is 1 by 2 ன்னு கிடைக்கும். அடுத்தது a3 எனக்கு வேணும் அப்படினா 1 by 1 plus இப்போ நான் என்ன பண்ணனும்? 1 by a2 உடைய ரெசிப்ரோக்கல் எடுத்துக்கணும். a2 1 by 2 எனக்கு தெரியும். அப்போ a2 உடைய ரெசிப்ரோக்கல் 1 by a2ங்கிறது என்னவா இருக்கும்? 2 ஆ இருக்கும். அப்போ 1 by 1 plus 2 1 by 3 ன்னு கிடைக்கும். இன்னும் ஒண்ணே பண்ணுவோமே. a4 equal to 1 by 1 plus 1 by a3 உடைய ரெசிப்ரோக்கல். அப்போ 1 by 3 உடைய ரெசிப்ரோக்கல் எடுத்தோம்னா 3 அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ 1 by 1 plus 3 1 by 4 அப்படிங்கிறது கிடைக்கும். இப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ இதுல இருந்து நமக்கு ஒரு கிளியரான பேட்டர்ன் கிடைச்சாச்சு. a1 is 1 or 1 by 1 நம்ம எழுதிப்போம். a2 is 1 by 2, a3 is 1 by 3, a4 equal to 1 by 4 இப்படியே வருது. அப்போ லாஸ்ட் டேர்ம் a2009 வரைக்கும் நம்ம பார்க்கணும். a2009 அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? 1 by 2009. அவ்வளவுதான். இப்போ நம்ம क्वेश्चनக்கான ஆன்சர் என்னன்றதை கண்டுபிடிக்கலாம். s is equal to இந்த டோட்டல் சம் தான் நம்ம s அப்படினு சொல்லி எடுத்துறோம். அப்ப s is equal to a1 into a2. a1 into a2ன்றது 1 by 1 into 1 by 2 plus a2 into a3 1 by 2 into 1 by 3 plus a3 a4 1 by 3 into 1 by 4 அப்படியே போயிட்டே இருக்கு கடைசி வரைக்கும் a2008 a2009 a2008ன்றது 1 by 2008 ஆ இருக்கும் and a2009ன்றது 1 by 2009 ஆ இருக்கும். இப்போ இதுக்கான சிம்பிளிஃபைட் ஆன்சர் என்ன அப்படிங்கறது அந்த क्वेश्चन. இப்போ நம்ம இந்த சீக்வென்ஸ் இந்த டோட்டல் சம்மேஷன் இத இருக்கறத அப்படியே நம்ம பார்த்தோம் அப்படினா 1 by 1 into 1 by 2 1 by 2 ன்னு கிடைக்கும். மேல எழுதிக்கலாம். 1 by 2 into 1 by 3 1 by 6 ன்னு வரும். 1 by 3 into 1 by 4 1 by 12 அப்படிங்கிறது வரும். இப்போ இந்த டேர்ம்ஸ் ஃபிராக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படினா அது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் process. இந்த process எப்படி சிம்பிளிஃபை ஈஸியா பார்க்கிறது அப்படிங்கறத கவனிப்போம். s is equal to இப்போ இங்க 1 by 1 into 1 by 2 இருக்கு இல்லையா? அத நான் வேற மாதிரி எழுதுறேன். 1 by 1 minus 1 by 2 அப்படினு சொல்லி இந்த எக்ஸ்பிரஷன் எழுதிக்கிறேன். அதே போல அடுத்தது plus இங்க இருக்கிற 1 by 2 into 1 by 3 இத நம்ம எப்படி எழுதலாம்? 1 by 2 into இந்த இன்டுன்றத மைனஸ் 1 by 3 ன்னு எழுதிக்கிறேன். பிளஸ் அடுத்தது 1 by 3 minus 1 by 4 இந்த மாதிரி நம்ம எழுதிட்டே போலாம். ஏன் மைனஸ் நம்ம எழுதுறோம்?
கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்ப்போம். இப்போ இங்க இருக்கிற சிம்பிளிஃபிகேஷன் இந்த ஃபார்மை நம்ம சிம்பிளிஃபை பண்ணும்போது மேல இருக்கிற ஸ்டெப்ஸ் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிடும். 1/1 minus 1/2 இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா 1 into 2 கீழே எல்சிஎம் எடுக்கும்போது 1 into 2 அப்படிங்கிறது வந்துடும். இதுவே மேல என்ன ஆகும்னு பாருங்க 2 minus 1 1 அப்படிங்கிறது கிடைச்சிடும். அப்போ ஆக மொத்தத்தில் நமக்கு என்ன இருக்குன்னா 1/1 into 2 அப்படிங்கிறது தான் இருக்கு. இதுதான் அங்கே மேலேயே இருக்கு. இப்போ அடுத்தது வாங்க, இங்கே நமக்கு என்ன இருக்கு 1/2 minus 1/3 தனியாகவே பண்ணி பார்ப்போமே. 1/2 minus 1/3 இதை நான் சிம்பிளிஃபை பண்றப்போ எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா கீழே ஒரு 2 into 3 வந்துடும். இதுவே மேலே 3 minus 2 3 minus 2ன்றது வந்துடும். இதான் நமக்கு 1/6. இதுதான் மேலே இங்கே 1/6ஆகவே இருக்கு. இதே போல நீங்க எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது 1/3 minus 1/4 கீழே 3 4s are 12ன்னு வந்துடும். மேலே 4 minus 3 1ன்னு வந்துடும். அப்போ 1/12ன்றது வந்துடும். ஸோ இந்த மாதிரியே போயிட்டே இருக்கும். நான் இங்கே எல்லா டேர்ம்ஸையும் இந்த மாதிரி எழுதும்போது இது ரொம்ப சிம்பிளா இருக்கும் இல்லையா? till last 1/2008 minus 1/2009. இப்போ இந்த சீக்வன்ஸை நம்ம சீரீஸை நம்ம இந்த மாதிரி எழுதியிருக்கோம். இப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்றது ரொம்பவே ஈஸி. S is equal to இப்போ நம்ம இங்க இருக்கிற டேர்ம்ஸை பிளஸ் மைனஸா இருக்கிறது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டே வரலாம். ஏன்னா இது ஒரு செயின் ஃபார்ம்ல இருக்கு இல்லையா? 1/1 minus 1/2 அடுத்தது பிளஸ் ஒரு 1/2 இருக்கு, கேன்சல். minus 1/3 plus 1/3 கேன்சல். minus 1/4 இதுக்கு அடுத்த டேர்ம்ல ஒரு பிளஸ் 1/4 வரும், அது கூட அது கேன்சல் ஆயிடும். இப்படியே போறப்போ கடைசியா இதுக்கு முன்னால ஒரு minus 1/2008 பிளஸ் இங்க ஒரு 1/2008 வரும், அது ரெண்டும் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு கடைசியா மீதி இருக்கிற டேர்ம்ஸ் பார்க்கும்போது 1/1 மைனஸ் அந்த லாஸ்ட் டேர்ம் 1/2009. இந்த ஃபர்ஸ்ட் டேர்மும் லாஸ்ட் டேர்ம் மட்டும் தான் நமக்கு மீதி இருக்கும். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். அப்போ S is equal to 1/1 minus 1/2009. ஸோ எல்சிஎம் எடுத்தோம்னா 2009ன்றது கீழே இருக்கும், மேலே என்ன இருக்கும் 2009 minus 1. ஸோ இதோடைய சிம்பிளிஃபிகேஷன் S is equal to 2009 minus 1 2008 by கீழே 2009. ஸோ 2008 by 2009 அப்படிங்கிறதா இந்த கொஸ்டினுக்கான சிம்பிளிஃபைடு ஆன்சர். ஸோ நமக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 2008 by 2009 இஸ் ரைட் ஆன்சர் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்.